பட்டாசு தலைநகர் சிவகாசிக்கு பக்கத்துல பட்டாசே வெடிக்காத ஒரு கிராமம் இருக்குன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை ஊராட்சிக்கு உட்பட்ட சிவகாசிக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துல இருக்க ஊர் தான் சங்கரா பாண்டியாபுரம். பட்டாசு தொழிற்சாலைகள் சூழ்ந்திருக்கிற இந்த ஊர்ல ஒரு பறவைகள் சரணாலயம் இருக்குங்க. இங்க 100 வருஷம் பழமையான புளிய மரம், வேப்ப மரங்கள்ல ஆஸ்திரேலியா, நைஜீரியால இருந்து வந்த எக்ரிட்ஸ், ஐபிஸ், ஸ்டோக், ஹெரான்ஸ் போன்ற வெளிநாட்டு பறவைகள் வருஷம் கூட்டமா இனப்பெருக்கத்துக்காக வருதான். அந்த பறவைகளை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு அந்த ஊர்ல யாருமே பட்டாசு வெடிக்கிறது கிடையாதான். வறண்ட பூமியிலையும் திரண்டு நிக்குது மனித நேயம், இல்ல உயிர் நேயம்.